வணக்கம். நான் இப்போ உங்களுக்கு என்கிட்ட இருக்கிற ஒரு சங்கு நான் ஊதி காமிக்க போகிறேன். இது ராமேஸ்வரத்தில் இருந்து வந்த சங்கு. இது எப்படி சத்தம் கேட்குதுன்னு பாருங்கள். நன்றி. நல்ல நல்ல சத்தம் வருது. இந்த சங்கு நான் நிறைய இதை எடுத்து செலக்ட் பண்ணி இதை எடுத்தேன். ஒவ்வொன்றிலும் ஒவ்வொரு சத்தம் வரும், வெவ்வேறு மாதிரி இருக்கும். ஒவ்வொரு சத்தமும் எல்லாமே நல்ல சத்தம்தான். அதில் இந்த நாதம் வித்தியாசமாக கேட்டுச்சு, எனக்கு பட்டுச்சு. ஸோ நான் உடனே இதை எடுத்தேன். நன்றி, வணக்கம்.